ப்ராப்ளத்தை சம்மர் சீசன்ல எதிர்கொள்ள முடியுது. ஏன்னா அந்த சூடு காரணமா அதிகப்படியான சளி தேக்கம் அப்ப இருக்கிறது இல்ல. ஆனா லங்ஸ்ல ஒரு 70-80% சளி தேக்கம் அடையும் போது பிராங்கியல் ஆஸ்மா அப்படின்னு சொல்லுவாங்க. காஃபோட கூடிய ஒரு ஆஸ்மா. சோ அது அப்ப வெய்ய காலத்துல கூட உங்களை விட்டு வைக்கிறது கிடையாது. சோ அப்ப எந்த அளவுல நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து சீசன் டைம்ல வீசிங் வர்றதும் இல்ல அன்சீசன், அதாவது இப்போ இந்த வெய்ய காலத்துல கூட ஆஸ்மா தொந்தரவு இருக்கிறதும் இந்த ஒரு முற்றிலுமான காரணத்தினாலதான் முடிவு செய்யப்படுது. சரி, இப்ப நம்ம இந்த ஆஸ்மா எதனால வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். ஆஸ்மா நோய் அப்படின்றது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கூட இது கம்ப்ளீட்டா வயிறு செரிமான சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. பசியே இருக்காம இருக்கிறதும், எது சாப்பிட்டாலும் சளி பிடிக்கிறதும், வயிறு மந்தமாவே இருக்கிறது, மோஷன் போகாம இருக்கிறது, இதெல்லாம் தான் முதல்